Hi, hello, வணக்கம் and welcome back to PLS Super Bazar. ஸோ நீ நம்ம PLS Super Bazarல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெஸ்டீஜ் பிராண்டோட அமிகா அப்படின்னு சொல்கிற ஒரு மிக்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஃபுட் ப்ராசஸர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கம்ப்ளீட் கிச்சனுக்கு நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு ஃபுட் ப்ராசஸர். அதான் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணுறதுல பஜ்ஜிக்கு ஸ்லைஸ் பண்ணுறதுலேருந்து திருவுறதுலேருந்து சாப் பண்ணுறதுலேருந்து சப்பாத்தி மாவு பிசைறது எல்லா விஷயமும் ஆல் இன் ஆல் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயமுமே இந்த ஒரு மிக்சியிலே நம்ம செய்ய முடியும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அமிக்கா அப்படின்னு சொல்கிற ஒரு மாடல். அது எஸ்பெஷலி இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இது ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். அது எல்லாமே இதில் எல்லா ஃபங்க்ஷன்ஸ் தேவை, ஒரு கிச்சன் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இது செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணுறதுனாலும் சரி குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு சாப் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு ஸ்லைஸ் பண்ணுறதுனாலும் எல்லாமே நிறையா பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் எல்லாமே வந்து செகண்ட்ஸில் நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிட முடியும். ஸோ அது மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போத் ஸ்டாஃப் 2 பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே எம்ப்ளாயிஸாக இருந்தால் அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அமிக்கா அப்படின்னு சொல்கிற மாடல். இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ். இந்த பாடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். பாடி ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா ஸ்டடியாக இருக்கும். நம்மளுக்கு ப்ராடக்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டடியாக இருக்கும். இன்னொரு இதில் கூட வரக்கூடிய ஜார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுட்டர் லாக்கிங் ஜார்ஸ். இந்த அவுட்டர் லாக்கிங் ஜார்ஸ் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து மோட்டருக்குள்ளே தண்ணி கிண்ணி இறங்கும் அப்படின்றது கவலை கிடையாது. ஸோ இதை லாக் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே வந்து மேலே தான் இருக்குமே தவிர்த்து உள்ளே போகாது. உங்களுக்கு வந்துட்டு அவுட்டர் லாக்கிங் ஜாரில் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி இதில் வரக்கூடிய அந்த நாப் இருக்குது இல்லையா, சுவிட்சு, இது நல்லா அகலமாக நம்ம ஏற்கனவே இந்த என்டியூரா மிக்சியில் பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் நம்மளுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. 3 லெவல் ஸ்பீட் இருக்கும். 1, 2, 3 இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பல்ஸ் மோடு இருக்கும். பல்ஸ் மோட்லாம் தெரியும் உங்களுக்கு, பல்ஸ் மோடு இருக்கும். ஸோ இந்த லெவல் ஸ்பீட் லெவல் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஜார்ஸும் பார்த்தீங்கன்னா 4 ஜார் கொடுத்துருப்போம். ரெகுலராக வரக்கூடிய இந்த 4 ஜார் இருக்கும். இதில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சியில் இப்போ நார்மலாக ஒரு மிக்சி போட்டிங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணினா ஆன் ஆகிடும். ஆனால் இது வந்து நீங்கள் ஜார் போட்டு லாக் ஆச்சுன்னா மட்டும்தான் ஆன் ஆகும். சப்போஸ் நம்ம சரியாக ஜார் ஃபிக்ஸ் சேஃப்டி மெஷர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம சரியாக ஜாரை ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து மிஷின் வந்து ஆன் ஆகாது. இது மாதிரி நீங்கள் நீங்கள் லாக் பண்ணி ஒரு கிளிக்குன்னு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்தால் மட்டும்தான் இது வந்து லாக் ஆகிருக்குன்னு தான். அப்போ தான் உங்களுக்கு வந்து மிக்சியே ரன் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு ரன் ஆகாது. சவுண்டு கேட்குதா, அந்த சவுண்டு வரணும். ஸோ ஒவ்வொரு ஜார் ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த சவுண்டு வந்தால் தான் ஆன் ஆகும் உங்களுக்கு. இது ஒரு சூப்பரான ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கைப்பிடியோடு வரும். நார்மலாக இந்த சட்னி ஜார்லாம் எடுத்தீங்கன்னா கைப்பிடி இருக்காது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடியோடு இருக்கும். ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். நார்மலாக மிக்சிக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா ஜாரை பிடிச்சிட்டு நம்ம நிற்போம், கையை பிடிச்சிட்டே நம்ம பக்கத்துலேயே நின்னாகணும். இதுக்கு வந்து அவசியம் கிடையாது. ஸோ நம்ம ஜஸ்ட் ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும் நமக்கு. இது வந்து 500 ml கெப்பாசிட்டி சட்னி ஜார் அப்படின்னு சொல்லுவோம். 500 ml கெப்பாசிட்டி உங்களுக்கு. இதில் கப்ளர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த கப்ளர்ஸே நல்ல ஹெவி. இது வந்து நைலான் கப்ளர்ஸ் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ டியூரபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. டோட்டல் யூனிட்டுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி. மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்து நியரஸ்ட் சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ்டீஜுக்கு நம்ம ரெகுலராக சொல்கிற விஷயம் தான், ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கிறதுனால ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு நியரஸ்ட் பாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல சர்வீஸ் சென்டர் எடுத்து போய் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்க முடியும். மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்ட்டி. மற்ற ஆக்சரிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இது வந்து சட்னி ஜார் உங்களுக்கு. ஸோ 500 ml கெப்பாசிட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ட்ரை ஜார். ஸோ நம்ம ட்ரை ஸ்பைசஸ்லாம் அரைக்கிறீங்க அப்படின்னா இதில் நம்ம அரைச்சிக்க முடியும். ஸோ இது வந்து ட்ரை ஜார் வந்து 1000 ml கெப்பாசிட்டி. இது 1000 வாட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைண்டிங் வந்து ரொம்ப ஃபைனாக கொடுக்கும். ஸோ நல்லா வேகமாகவும் அரைச்சிக்கணும், நல்லா ஃபைனாக கொடுக்கும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய அந்த இதெல்லாமே வாஷர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் நைலானில் கொடுத்துருப்பாங்க. கேஸ்கெட்ஸ் எல்லாமே நைலானில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போகாது. டியூரபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ஜாரோட திக்னஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. நல்லா திக்காக இருக்கும் நம்மளுக்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஜார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து வெட் ஜார். அதாவது நம்ம முதலே சொன்ன மாதிரி 1000 வாட்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வந்து இட்லிக்கு, தோசைக்கு, அடைக்கி, வடைக்கு எல்லாமே இதில் அரைச்சிக்க முடியும். ஸோ வெட் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1500 ml கெப்பாசிட்டி. ஸோ இதுவும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து வெட் ஜார் நம்மளுக்கு. ஸோ நீங்கள் வெட்டை அரைக்கக்கூடிய எல்லா விஷயமும் இதில் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூஸர் ஜார்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ள இது வந்து 1500 ml கெப்பாசிட்டி. இதுலேயே உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது வந்து பாலிகார்பனேட்டில் இருக்கும். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக ஒரு ஜூஸர் நீங்கள் சப்போஸ் முலாம்பழம் போடுறீங்க, வாட்டர்மெலன் இதெல்லாம் போடணும், அதில் சக்கை இருக்காது. அந்த சக்கை இல்லாத ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் போட்டு நம்ம ஜூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சக்கை உள்ள ஜூஸஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த ஃபில்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபில்டரை உள்ள வச்சிங்கன்னா சக்கையெல்லாம் உள்ளே அப்படியே தங்கிடும், ஜூஸ் மட்டும் உங்களுக்கு நம்மளுக்கு வெளியில் வந்துடும். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு ஜூஸ் ஆகிடுச்சா இல்லையா இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஜூஸில் பண்ணும்போது நம்ம வாட்டரை ஆட் பண்ணி நம்ம பண்ணுவோம். அதேமாதிரி தேங்காய் பால் எடுக்கிறதுனால இதுலேயே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்க முடியும். தேங்காய் மற்ற மாதிரி பண்ணி இதில் உள்ளே போட்டிங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம அதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த 4 ஜார் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா மிக்சிலையும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும், இப்போ நார்மலாக இருக்கிற மிக்சிஸில். ஸோ இதில் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு போக, இந்த 4 ஜார் போக, இந்த 4 ஜார் போக பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஆக்சரிஸ் கொடுத்துருப்பாங்க, பிளேட்ஸ் கொடுத்துருப்பான். அதாவது ஒவ்வொன்றும் நீங்கள் செய்கிறது, ஒரு நீங்கள் பஜ்ஜி போடணும்னா பஜ்ஜி போட்டுக்கலாம், நீங்கள் ஷாப் பண்ணிக்கிற வெங்காயம் கட் பண்ணுறீங்க, முட்டைகோஸ் கட் பண்ணுறீங்க, ஸோ இதெல்லாம் பண்ணால் அதுக்கு தனியாக பிளேட் இருக்கும். ஸோ வீட்டில் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும், நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிறோம் அப்படின்னா அதுக்கு பிசைகிறது அதுக்கும் பிளேடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கும் ஒரு கொடுத்துருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்தது மெயின் பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி யூட்டிலிட்டி ஜார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லா பர்பஸும் ஜார். இந்த ஜாரே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக நல்லா பெருசாக இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா 2000 ml கெப்பாசிட்டி. இதுலேயே மெஷர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. 2000 ml கெப்பாசிட்டி வந்துட்டு நல்ல பெரிய ஜார் நம்மளுக்கு. ஸோ நார்மலாக இது வரைக்கும் மற்ற மிக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவே சின்னதாக தான் இருக்கும், நல்லா பெருசாக கொடுத்துருப்பாங்க. ஸோ குவான்டிட்டி நிறையா நீங்கள் போட்டு பண்ண முடியும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே இப்போ நம்ம முதலே சொன்ன மாதிரி எது போட்டிங்கனாலுமே இதில் போய் லாக் ஆச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு மிக்சி வந்து ஆன் ஆகும், இல்லைனா ஆன் ஆகாது. ஸோ இது மாதிரி போடுறோம். ஸோ இது வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன பிளேடு வருது அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷாப்பிங் பிளேடு. ஸோ இது மாதிரி ஒரு கப்ளர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கப்ளர் உள்ளே வச்சுருங்க, வச்சுட்டு இந்த பிளேடை போட்டுட்டிங்கன்னா போதும். பிளேடை போட்டு இதை வச்சு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கே பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் இது கொடுத்துருப்பாங்க, லாக் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சாப் பண்ணுறீங்கன்னா இந்த 3 கேப் எடுத்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கணும். இதை எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் உள்ளே போட்டிங்கன்னா இதில் வச்சு அப்படியே பொடியாக சாப் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வெஜிடபிள்ஸ்னால் ஹார்டான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டு சாப் பண்ணிக்கலாம். நீங்கள் வெங்காயம் சாப் பண்ணிக்கலாம், பீட்ரூட் சாப் பண்ணிக்கலாம், கேரட் சாப் பண்ணிக்கலாம், முட்டைகோஸ் இருக்கு இல்லைங்களா, முட்டைகோஸ் சூப்பராக சாப் பண்ணிக்கலாம், நல்லா பூ மாதிரி அப்படியே வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கீரையெல்லாம் இருக்கு இல்லையா, கீரை எல்லாமும் சூப்பராக சாப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம வந்து என்டியூரான்ற மிக்சிக்கே நம்ம எல்லா டைமும் பண்ணி காமிச்சிருக்கோம், அதுலேயே சூப்பராக சாப் பண்ணுவோம். இது வந்து அதோட நல்ல பெரிய சைஸாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதில் அதுலேயே நம்ம சாப் பண்ணணும். இந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃபைனாக சாப் பண்ணி கொடுக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணும்போது இந்த பிளேடு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு உங்களுக்கு சூப்பராக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைறது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு இதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சொல்கிறேன். ஸோ இந்த அட்டாச்மெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த ஹோல்டர் மாதிரி கொடுத்துருப்பான், இதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் ஒரு மெஷர்மெண்ட் கப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். இந்த ஹோல் எதுக்குன்னா நீங்கள் ஒரு கப்பு மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஹோல் இருக்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கணும். தெரிஞ்சால் தெரியும், இந்த ஹோல் இருக்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கணும். ஒரு கப் மாவு எடுத்து போட்டுங்க, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா ஒரு வாட்டியை வந்து மிக்ஸி ஆன் பண்ணி விடுங்க. ஒரு 2 வாட்டி சுற்றினதுக்கப்புறம் அந்த உப்பும் இந்த மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த வாட்டர் ஆட் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா என்ன ஆகுனா உங்களுக்கு ஃபைனாக வந்து உங்களுக்கு மாவு வந்து பந்து மாதிரி அப்படியே வந்துடும். சூப்பராக நம்மளுக்கு பந்து மாதிரி வந்துடும். ஸோ சப்பாத்தி மாவு வீட்டில் ஒரு 5-6 பேர் இருக்கீங்கன்னா அவங்களும் சூப்பராக நம்ம கையில் பிசையணும், ரொம்ப லேட் ஆகும். ஸோ நல்லா அந்த சாஃப்டாகவும் நம்ம பிசைறது கஷ்டப்படுவோம். ஸோ இதில் ஈஸியாக நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. ஸோ சப்பாத்தி மாவு இதில் வந்து சூப்பராக பிசைய முடியும். இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் பஜ்ஜி போடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஸ்லைசர் பிளேடு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம பஜ்ஜி போடுறோம், ஸ்லைஸாக பண்ணணும். உங்களுக்கு வந்துட்டு வெள்ளரிக்காவை ஸ்லைஸ் சிப்ஸ் போடுறோம். ஸோ அதுக்கெலாம் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணால் ஸோ இந்த பிளேட் ஸ்லைசர் பிளேடு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஸ்லைசர் பிளேடு சொல்லும். அதே மாதிரி எல்லாமே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும், வச்சு அதை லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். சரிண்ணா, நீ உருளைக்கிழங்கு பஜ்ஜி போடுறீங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறீங்க, ஸ்லைஸ் பண்ணோம் அப்படின்னா
எல்லாமே சூப்பராக ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துரும். ஸ்லைஸ் பண்ணி அப்படியே உள்ள கண்டெய்னரில் அப்படியே வந்துடும். அப்படியே நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லைஸிங்லாம் சூப்பராக பண்ணலாம். எவ்வளோ பேர் இருந்தாலும் சூப்பராக நம்ம பஜ்ஜிக்கு ஸ்லைஸ் போட்டு கொடுக்க முடியும். அதே மாதிரி திருவரிங்க, கேரட் திருவணும், பீட்ரூட் திருவணும். ஸோ இதெல்லாம் திருவணும் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ இந்த பிளேட்ஸ் எல்லாமே பண்ணும்போது இந்த ஹோல்டர் வந்து அட்டாச் பண்ணிட்டு தான் நம்ம பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதுதான் இதை கொடுத்துருப்பாங்க. இதை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அழுத்தி விட்டிங்கன்னா போதும். எடுக்கலாம். ஸோ பீட்ரூட் திருவினா சூப்பராக அப்படியே திருவி கொடுத்துரும் உங்களுக்கு. ஸோ கிரேட்டிங் பண்ணலாம், ஸ்லைசிங் பண்ணலாம். ஸோ அடுத்த பிளேடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, நீட்டமாக வந்து நம்ம பண்ணுறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் பண்ணுறோம், ஃபிங்கர் சிப்ஸ் எல்லாம் பண்ணுறோம்னா இந்த பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுறதுக்கு இந்த பிளேடு எல்லாமே. ஸோ இது நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த பிளேடை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அப்படியே எடுத்துகிட்டு ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ஒரு சில மிக்சிலாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்படும் அந்த காம்ப்ளிகேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே வந்துட்டு. இது ரொம்ப ஈஸியாக கொடுத்துருப்போம். நல்ல பிளேடும் நல்லா பெருசாக இருக்கும். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் பண்ணுறோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நம்ம வீட்லேயே நம்ம சூப்பராக கடையில் வாங்கி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதெல்லாம் இதிலேயே சூப்பராக பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது போக இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இது போக உங்களுக்கு இது வந்து இன்னொரு பிளேட் கொடுப்பேன். இது வந்து சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர் அப்படின்னு சொல்லுவோம். சென்ட்ரிஃபியூகல் ஜூஸ்னால் இது ஒரு ஜூஸர் தான். இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி பண்ணுவீங்க. சில பேர் வந்து வெறும் ஜூஸ் மட்டும் ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். அதாவது நம்ம செப்பரேட்டாக ஒரு ஜூஸர் வாங்குவோம் தெரியுங்களா, சக்கை தனியாக ஜூஸ் தனியாக வந்துடும். வெறும் அதில் தண்ணி ஆட் பண்ண முடியாது. நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாமல் வெறும் இந்த இது மட்டும் ஜூஸ் மட்டும் வேணும்னா இந்த சென்ட்ரிஃபியூகல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் இதை ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டைரெக்டாக அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கப்பு போடக்கூடாது, இன்னொரு கப்பு இருக்கும் பாருங்கள், இந்த இது போடணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி ஒரு கப் கொடுத்துருப்பாங்க, இதை போட்டுக்கணும். இதை போட்டிங்கன்னா தெரியும் க்ளோஸப் கொடுத்தாங்க. அவ்வளோதான். ஸோ இது மாதிரி போட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போடலாம். நீங்கள் கேரட் போடுறீங்கன்னா கேரட், எல்லா ஃப்ரூட்ஸுமே இதில் பண்ணிக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் போட்டிங்கன்னா ஆப்பிள் போடுறீங்கன்னா ஆப்பிள் போடலாம். வெறும் வந்து அந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் வரும். வெறும் உங்களுக்கு ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டரோ மில்க்கோ எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணால் இது வந்து சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர்னு சொல்லுவோம். அதை நீங்கள் இதில் பண்ணிக்க முடியும். நம்ம சூப்பராக பண்ணலாம். அது பண்ணும்போது சக்கை எல்லாம் மேலேயே ஸ்டோர் ஆகிடும். அந்த ஜூஸ் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி வரும் அப்படின்னா இதில் இது மாதிரி ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க, ஃபில்டர் இருக்கும். ஸோ இது வந்து என்ன ஆகணும், வடிகட்டி இந்த சின்னதாக அந்த கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கேப்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வழியாக உங்களுக்கு ஜூஸ் வந்து வெளியில் வந்துடும். ஜூஸ் மட்டும் இது ஜாரில் கலெக்ட் ஆகிடும். வேஸ்டேஜ் எல்லாம் உள்ளே வந்து ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ இதான் சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர் அப்படின்னு சொல்கிறது. சூப்பராக நம்ம வந்து எல்லா ஜூஸும் கேரட் ஜூஸ்லாம் சூப்பராக பண்ண முடியும். கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் எல்லா வகையான ஜூஸுமே இதில் வந்து சூப்பராக பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த 2 ஜூஸர் இருந்ததுனாலே மேக்ஸிமம் எல்லா ஜூஸருமே நம்ம பண்ணிக்க முடியும். பட் எக்ஸப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சாத்துக்குடி ஜூஸ் வந்து இதில் பண்ண முடியாது. என்ன ரீசனாக இதில் போட்டிங்கன்னா சீட்ஸும் சேர்ந்து க்ரஷ் ஆகிடும். க்ரஷ் ஆகும்போதுனாலும் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸர் இல்லாமல் தனியாக நம்ம சாத்துக்குடி புளியறதுக்கு ஒரு ஜூஸர் வாங்குவோம். ஏன்னா நம்ம மேனுவலாக நம்ம வந்து கையில் வந்து சாத்துக்குடி புளியணும். ஆனால் இதில் வந்து அதுவும் தேவையில்லை. அதுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இந்த சாத்துக்குடி புளியறதுக்குமே சூப்பராக அட்டாச்மெண்ட் கொடுத்துறாங்க. ஸோ எல்லா இதுவுமே ஒரே இதில் பண்ணிக்க முடியும். இந்த சாத்துக்குடி புளியும் போது இந்த இதையும் மறக்காமல் இதில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸோ முதலே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே லாக் இருக்கும். லாக் போட்டிங்கன்னா லாக் ஆச்சுன்னா மட்டும்தான் ஆன் ஆகும், இல்லைனா ஆன் ஆகாது உங்களுக்கு. ஸோ நீங்கள் சப்போஸ் நீங்கள் லாக் பண்ணலைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாதியாக லாக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து மோட்டர் வந்து ஆன் ஆகாது, உங்கள் மிக்ஸி ஆன் ஆகாது. அதனால் நல்லா ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு இந்த ஒரு கிளிக்குன்னு ஒரு சவுண்டு வரணும். இந்த சவுண்டு வந்து தான் லாக் ஆச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் உங்களுக்கு வந்து மிக்ஸி வந்து ஆன் ஆகும். ஸோ இது மாதிரி வச்சு நீங்கள் சாத்துக்குடி அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா சூப்பராக சாத்துக்குடி ஜூஸர் ரெடி ஆகிடும். இதில் ஒரு மிக்ஸி எல்லா விஷயமும் நம்ம வீட்டில் செஞ்சிட முடியும். ஸோ நீங்கள் வந்து ஜென்ரலாக நம்ம மிக்ஸியில் என்னென்ன செய்வோம் அது எல்லாமே செஞ்சிட முடியும். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் பஜ்ஜி போட்டுக்கலாம், ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கலாம், திருவிக்கலாம், நீங்கள்
சாத்துக்குடி ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். ஸோ எல்லாமே சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம், காய் சாப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அத்தனை வகையான இதுவும் பண்ணிக்க முடியும். ஸோ நல்லா திருப்பி ஒரு விஷயம் என்ன முக்கியமான விஷயம்னா, இதில் வந்து உங்களுக்கு 2 லிட்டு கொடுத்துருப்பாங்க இந்த இதுக்கு வந்துட்டு. ஸோ எந்த லிட் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் வரும். ஸோ இந்த மேலே இருக்கு இல்லையா, மேலே லிஃப்ட் ஆகிருக்கும். 2 இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தில் வந்து மேலே லிஃப்ட் ஆகிருக்கும். அதாவது ஃப்ரூட்ஸ் இன்சர்ட் பண்ணுற ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இன்சர்ட் பண்ணுறது மேலே ஒன்று லிஃப்ட் ஆகிருக்கும், இன்னொன்று வந்து அடிப்பக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த அடிப்பக்கத்தில் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர் பண்ணும்போது மட்டும்தான் யூஸ் ஆகும். இந்த சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர் பண்ணும்போது சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர் போடும்போது இந்த ஹோல்டரும் நம்மளுக்கு தேவை கிடையாது, டைரெக்டாகவே அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பண்ணும்போது இது வந்து கீழ் பக்கத்தில் வரக்கூடியதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வச்சு லாக் பண்ணிக்கணும். ஸோ இந்த பிளேடு, இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணுறீங்க, ஸ்டிச் பண்ணுறீங்க, காய் மற்ற எல்லா அட்டாச்மெண்ட்ஸுக்குமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாலுமே நம்ம மேலே இருக்கிறது தான் நம்ம யூஸ் பண்ணியாகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி இது போடுறீங்கன்னா இந்த அதாவது ரொம்ப சிம்பிளாக சொன்னால் இதெல்லாம் எதுக்கெல்லாம் இதை அட்டாச் பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் இந்த மேலே இருக்கிறத யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இதை அட்டாச் பண்ணாமல் பண்ணக்கூடிய இந்த சென்ட்ரிஃபியூகல் ஜூஸருக்கு மட்டும் அடிப்பக்கத்தில் வரக்கூடியது யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் சரிங்க. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்கு எது யூஸ் பண்ணணும் நீங்கள் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி சொல்கிறேன் இதில் என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் வருது. ஸோ 4 ஜார் ரெகுலராக வரக்கூடிய 4 ஜார். ஸோ சட்னி ஜார், ட்ரை ஜார், வெட் ஜார், ப்ளஸ் ஜூஸர் ஜார். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடியது சப்பாத்தி மாவு பிசைகிறது, வெஜிடபிள் சாப் பண்ணுறது, காய் கட் பண்ணுறது. இது போக பார்த்தீங்கன்னா 1 2 3, அதாவது இது வந்து ஸ்லைசிங்க்கு, இது கிரேட்டிங்க்கு திருவறதுக்கு, இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த ஃபிங்கர் சிப்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு 3 பிளேடு வந்துடும் நம்மளுக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்ட்ரிஃபியூகல் ஜூஸர் வந்துடும். ஸோ இந்த பிளேடு ஒன்று வந்துடும், சாத்துக்குடி புளியறது வந்துடும். ஸோ 2 மூடி வந்துடும் உங்களுக்கு. இது போக இந்த ஹோல்டர் வரும். ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க, மெஷர்மெண்ட் கப்பு. ஸோ நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு பிசையும்போது இந்த மெஷர்மெண்ட் கப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி சொல்கிறேன், ஒரு கப் மாவு எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஹோல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல் அளவுக்கு தண்ணி எடுத்துங்க. ஃபஸ்ட்டு மாவெல்லாம் போட்டு ஒரு வாட்டி மிக்சியை சுற்ற விட்டுருங்க. உப்பும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா மாவு வந்து சூப்பராக பந்து மாதிரி வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லா வகையான இதுவும் நம்ம இதுலேயே ஈஸியாக செஞ்சுக்க முடியும். முதலே சொன்ன மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் ஸோ ஒர்க் பண்ண ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின்ட் ஃபேமிலி, ஒரு பெரிய ஃபேமிலி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் தான் கொடுக்குறோம். இது ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 13,495 ரூபா, 13,495 வருது. அண்ட் நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா வெறும் 8,700 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 8,700க்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் பண்ணுறோம். இது சொல்கிறேன், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டுக்கு வந்து உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்ட்டி, ப்ளஸ் மோட்டருக்கு வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்ம மொபைல் ஆப் இருக்குது. ஸோ மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அது மூலியமாகவும் நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ண தெரியாது அப்படின்ற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலேயே 2 ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு மொபைல் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணி உங்கள் பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாமே கொடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுவோம். நீங்கள் நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம், நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிவானந்தா காலேஜ் சாய்பாபா கோயில் போகிற ரூட்டில் புது பாலம் பஸ் ஸ்டாப் இருங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற கஸ்டமர் நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண அத்தனை கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு நம்மளுக்கு காத்துக்கிறது இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கிஃப்ட்டு நம்மளுக்கு கொடுக்குறோம். ஸோ நேரடியாக வந்து வாங்க நினைக்கிற கஸ்டமர்ஸ் நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஸோ இன்றைக்கி போட்ட இந்த ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆஃபர் பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரோட உங்கள் மீண்டும் சந்திக்கிறேன். அடுத்து பாய் ஃப்ரம் பிஎல்எஸ்.